மிக்ஸ் பண்ணோம்னா துவைக்கிற சோப்பும் ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஃபினாயில் சொல்லிடுறோம். நாங்கள் ஒரு பீக்கரில் செஞ்சு காட்டுறோம். நீங்கள் யாராவது பக்கெட் கொடுத்தா ஃபுல்லாக. இப்போ இது வந்து பைன் ஆயில். இது ரொம்ப சிம்பிள் தான். இது பைன் ஆயில்னு சொல்லி விற்பாங்க. இது கூட வந்து அந்த ஸ்மெல்லு ஃப்ராக்ரன்ஸு மனம் வர்றதுக்காக நாங்கள் வந்து ஜாஸ்மின் இது வச்சுருக்கோம். இது கூட நிறையா என்ன வேணாலும் கிடைக்கும். என்ன எசன்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். அது கூட கலர் வேணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு எங்கிட்ட கத்திக்கா வயலட் கலரு இது கலர் வர்றதுக்காக. இது நாங்கள் வயலட் கலர் சோப்புக்காக வாங்கினோம். இதில் நிறைய பிங்க் கலரு, எல்லோ கலரு, அந்த மாதிரி மோஸ்ட்லி எல்லோவும் பிங்க்கும் தான் பினாயில் பண்ணுவாங்க கலர் வர்றதுக்காக. சரிங்களா? இப்போ இது ஜென்ரலாக இது வந்து இப்போ இந்த ஒரு பாட்டில் வந்து எடுத்துட்டு நம்ம வந்து 10 லிட்டர் தண்ணியில் கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இந்த எசன்ஸும் இந்த கலரண்ட்டும் ஆட் பண்ணால் போதும். இது சிம்பிளாக அந்த கிருமி நாசினிக்கு. இது கூட உங்களுக்கு வந்து அந்த கரை இதெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த சோப் பவுடர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் இதோட என்ன பண்ணிக்கலாம்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி போனால் அந்த கரை அதெல்லாம் போயிடும். இது வந்து ஜென்ரலாக கிருமி நாசினி. ஓகே, இவங்க பண்ணி காட்டுவாங்க. அந்த மாதிரி அதாவது இதுலேருந்து ஒரு 10 லிட்டர்ஸ் ஃபினாயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கொஞ்சமாக பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பக்கெட் அந்த மாதிரி எடுத்து வந்தீங்கன்னா இதை ஊற்றி கூட பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். பக்கெட் வச்சுருந்தீங்கன்னா கொண்டு வாங்கணும். எடுத்து நீங்கள் ஒரு பேக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லோரும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு வரீங்களா? நீங்கள் பேக் பண்ணி வச்சுலேயே நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். பேக் பண்ணி வச்சுருக்கீங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு சர்பத் எசன்ஸ் மாதிரிங்க. இது கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ நாள் தண்ணி ஊற்றி எடுக்கலாம். இவ்வளோ ஊற்றிக்கு இவ்வளோ ஊற்றணும் மேம். நீங்கள் 1 லிட்டரு 10 லிட்டர் ப்ரிப்பேர் பண்ணலாம் மேம். 10 லிட்டர் வாட்டர் ஊற்றி ஊற்றி நீங்கள் 1 மடங்கு இது ஊற்றுனீங்கன்னா 10 மடங்கு ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபினாயில் வந்துடும். இதில் வந்துட்டு நம்ம நல்ல மணத்துக்காக ஜாஸ்மின் ஃப்ளேவர், நாங்கள் ஜாஸ்மின் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணாலும் இருக்கும். நீங்கள் நம்ம லைசார்லாம் ஒரு மனம் வருது பாருங்கள். ஒவ்வொரு பிராண்டுக்கு ஒரு மனம் வருது, ஒவ்வொரு கலர் ஜாஸ்மின் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க சேல்ஸ் பண்ணுறது இந்த பெனாயில் இது மிக்ஸ் பண்ணி வாட்டர் கலக்கிறாங்க. அப்படிதான் நீங்கள் இது வாங்கிடுவாங்க. இது வந்து மேக் பண்ணி இது வந்து கலர்ன்ட்டு வந்து நாங்கள் வயலட் கலர் வாங்கியிருக்கோம். ப்ளூ கலருக்கு ப்ளூ கலர் பினாயில் நீங்கள் ஏதாவது பேக் கொண்டு வந்தீங்கன்னா அப்படி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. கொண்டு வரீங்களா? பாட்டில் ஏதாவது கொண்டு நம்ம இந்த கஷாயம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்றோம்ல, அந்த மாதிரி நல்லா திக்கா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த சாரை ஆட் பண்ணிட்டீங்கன்னா கூட அது என்னன்னு சொல்ல உங்களுக்கு ஓகேவா? இது வந்து கலர் அண்ட் இது வந்து நாங்கள் வச்சிருக்கிறது வயலட் கலரில். நீங்கள் இதுலேயே எல்லோ, பிங்க், அந்த மாதிரி க்ரீன் அந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் எது வேணும் வாங்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊத்து கலர் அது திங்கிற பொருள் இல்லாம இந்த இருக்கு பால். இது நீங்க வீட்டுக்கு வேணாலும் எடுத்துட்டு போய்க்கங்க. அது எவ்வளவு இது எவ்வளவு ஊத்துறோம்? 4 சொட்டு ஊத்துறோம். அது ஸ்மெல்லுக்காக.